My colleague Vignesh and I were crossing this Ennore Bridge to reach another flood hit area, and that's when we saw Srinidhi and her coach practicing on this bridge. And we stopped by to ask why exactly they are practicing here, and they told me that along with 50 students, usually they practice at the high school grounds, but that ground is completely inundated due to the floods, and they cannot afford not to practice, and that is the reason why they are practicing here. As far as the story of North Chennai is concerned, it has abundance of sporting talent, but what they lack is basic amenities. And the story is no different in Ennore as well. And their only demand is that they want a basic infrastructure to practice athletics. Joining me is Srinidhi, a boxer who is aspiring to get selected for the nationals. Srinidhi, நீங்க எவ்வளவு வருஷமா பிராக்டிஸ் பண்றீங்க? என்ன உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன? இந்த இடத்துல எதுக்காக பிராக்டிஸ் பண்றீங்க? நான் ஒரு 6 or 7 இயர்ஸ் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து தான் வரேன். அப்பா வந்து ஃபிஷர்மேன், அவ்வளோ ஒரு சேலரி வராது. எப்பயாவது இந்த சைக்ளோன்லாம் இருக்கிறதுனால இது ஃபிஷ்ஷிங்க்கு போக முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். நான் ஒரு 6 and 7 இயர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் பாக்ஸிங்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாக்ஸிங்னா. நான் ஸ்டேட்டில் மெடல்லாம் பண்ணியிருக்கேன். கோல்டு மெடல், சில்வர் மெடல் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் மேட்சஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். இப்போது வந்து ரீசெண்டாக இப்போ வந்து யூனிவர்சிட்டி மேட்ச் வருது, அதனால் நான் இப்போ ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கேன். அந்த மேட்ச் வின் பண்ணால் நேஷ்னல்ஸ் செலக்ட் ஆகிப்போம். எனக்கு அதில் வின் பண்ணணும் ஒரு எய்ம் கோலு. நான் வந்து காலேஜ் படிக்கிறேன். 18 இயர்ஸ் ஆகுது எனக்கு காலேஜ் படிக்கிறேன். எனக்கு போலீஸ் ஆகணும், ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும்னு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அம்மாவை ரொம்ப பார்த்துக்கணும். ஸோ நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா? எவ்வளோ ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? எங்கே ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? இப்போ ஏன் இந்த பிரிட்ஜ் மேலே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? நாங்கள் ஹை ஸ்கூல் கிரவுண்டில் தான் பண்ணுவோம் ப்ராக்டிஸு. அங்கே வந்து மழை வந்து ரொம்ப தண்ணி இருக்கிறதுனால இப்போ அங்கே பண்ணலை. 1 வீக்காக இங்கே தான் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே நல்லா பண்ணால் நல்லா ஸ்டெமினாலாம் நிற்கிது இந்த பிரிட்ஜ் மேலே பண்ணால் நல்லா. ஏன்னா பிரிட்ஜ் எண்டு வரைக்கும் ரன்னிங் போயிட்டு வரதுனால நல்லா இருக்குது, நல்லா பண்ண முடியுது. வீட்டில் இது புயல் வந்ததுனால கொஞ்சம் ஸ்பேஸ் தான் இருக்கும். சின்ன வீடு தான், கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். அங்கே மட்டும் ஃபுட் ஒர்க்கு, பஞ்சஸ் அந்த மாதிரி க்ளவ் போட்டு பஞ்சஸ் பண்ணுவேன் அவ்வளோ. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமாக இந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்பேஸ் இருக்கா டெடிக்கேட்டடாக பாக்ஸிங்காக? இல்லை மற்ற ஏதாச்சும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுற மாதிரி ஹை ஸ்கூல் கிரவுண்ட் இல்லாமல் மற்ற ஏதாவது ஃபெசிலிட்டி இந்த பகுதியில் இருக்கா? அது வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை, வேணும்னு நினைக்கிறேன் நான். இந்த இடத்துல வந்து அவ்வளோ ஃபெசிலிட்டிஸில் ஹை ஸ்கூல் கிரவுண்ட் மட்டும்தான் இருக்குது. இப்போ அங்கேயும் இல்லைனா இங்கே தான் பண்ணுறதா இருக்குது. எனக்கு அவ்வளோ இடம் கிடைக்கல. எங்களுக்கு இந்த இடத்துல வந்து பண்ணுறதுக்கு இடம் கிடைக்கல. கொஞ்சம் சிரமப்படுறோம் தான் நாங்கள். இருந்தாலும் வந்து ஸ்போர்ட்ஸை விடக்கூடாது. அதை வந்து விடாமல் அது கூட இப்படியே போகணும், ஸ்மூத்தாக போகணும் அந்த ஸ்போர்ட்ஸ் கூட. அந்த மழை பெஞ்சாலும் புயல் அடித்தாலும் தண்ணி கிரவுண்டில் வந்தாலும் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதை விட மாட்டேன். ஏன்னா வந்து மேட்ச் வருது, அது விடாமல் பண்ணிகிட்டே இருக்கணும். விடாமல் பண்ணாதான் கண்டிப்பாக எதனா மெடல் ப்ளேஸ் பண்ண முடியும். அது விட்டுட்டோம்னா மெடல் ப்ளேஸ் பண்ண முடியும். நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறோமோ அவ்வளோவும் நல்லது. நிகேஷ், இந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க. நான் வேற ஒரு வேலையை இந்த பக்கம் போயிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு பார்த்த உடனே இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ரீசன்? ஸோ இல்லை, நம்ம பொண்ணுக்கு இப்போ நேஷனல் மேட்ச் வருது, யூனிவர்சிட்டி மேட்ச் வருது. ஸோ இந்த டைமில் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற இடத்துல ஒரே இந்த ஃப்ளட்னால, இந்த சைக்ளோனால ஒரே தண்ணியாக இருக்குது. ஸோ அதனால் இங்கே வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எப்போத்துலேருந்து இந்த ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க? ப்ராக்டிஸ் ரெகுலராக நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ மேட்ச் ரொம்ப கிட்ட வர்றதுனால இந்த டைமையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த டைமில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ப்ராக்டிஸ் ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ வேற எந்த கிரவுண்ட்லயும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்றதுக்கான இடம் இல்லையா? இப்போ இந்த டைம்ல எங்கேயுமே பண்ண முடியாது. எல்லா இடத்துலயும் ரொம்ப தண்ணியா இருக்கு. எல்லா இடத்துலயும் போய் பார்த்துட்டு தான் வந்தோம். சரி, இந்த இடம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு. நாங்கள் இந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி. சரி, அதனால இங்கே கொஞ்சம் நேரம் பண்ணலாம் சொல்லிட்டு பண்ணிருக்கோம். உங்க பேக்ரவுண்ட் என்ன? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இப்போ காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கேன், 3rd இயர் படிச்சுட்டு இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி நேஷனல்ஸ் மேட்ச் போட்டுருக்கேன். இப்போ அப்படியே கிளப்ல பசங்களை போய் பார்த்துருக்கேன். In Chennai, Shabbir Ahmed for the News Minute.